வணக்கம். என் பேர் டாக்டர் எஸ்பி நிஷா. கடந்த 2006லேருந்து நான் ஹோமியோபதி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த தீபாவளி பண்டிகையை ஒட்டி ஒரு சைடுல வந்து சாப்பாடு, இன்னொரு சைடு வந்து கண்டிப்பா வந்து இந்த பட்டாசுகள் தான். இந்த பட்டாசு வந்து வெடிக்கும் போது நிறைய புகைகள் வருது இல்லையா? ஷார்ட் டைம்ல பயங்கரமா எல்லா இடத்துலயுமே நமக்கு புகை வந்து ரொம்ப குறிப்பிட்ட கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் பயங்கரமா இருக்கும் என்விரான்மெண்ட்ல. இதனால வந்து வீசிங் உள்ளவங்களுக்கு என்னென்ன வந்து ப்ராப்ளம் வந்து ஜாஸ்தியாகுது. இதை வந்து எப்படி வந்து கொஞ்சம் வந்து சரி பண்றதுக்கு என்னென்ன மாதிரி பண்ணலாம், கொஞ்சம் டிப்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த தீபாவளி பண்டிகையில நிறைய வந்து இந்த புகை வந்து சூழ்ந்திருக்கும் நம்மள சுத்தியே. பிளஸ் இதை தவிர்த்து வந்து நம்ம கிச்சன்ல வேற பயங்கரமா சமைச்சிட்டு இருப்பாங்க எல்லாரும், அதுல இருந்து வேற புகை வரும், வெளியிலயும் புகை இருக்கும். வீசிங்கோட முக்கியமான ரீசனே என்ன சொல்றாங்கன்னா பொல்யூஷன் தான் சொல்றாங்க. முக்கியமா வந்து சிட்டிஸ்ல வந்து இருக்கிற பிள்ளைங்களுக்கும் எல்லா மக்களுக்குமே வந்து பொல்யூஷன்னாலதான், சிட்டிஸ்ல இருக்கவங்களுக்கு தான் ஜாஸ்தி இந்த வீசிங் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த வீசிங்க்கும் இந்த நம்ம வெடிக்கிறோம் இல்லையா, அந்த பட்டாசுல இருந்து வர்ற அந்த புகைக்கும் ரொம்ப டைரக்ட் லிங்க் இருக்கு. என்ன ஆகும்னா, இந்த வீசிங் தொந்தரவு இருக்கவங்களுக்கு இந்த புகைய வந்து லைட்டா கொஞ்சமாவது நம்ம வீட்டுக்குள்ள வந்து வரும். ரோட்ல தான் போட்டோம்னாலும் அந்த வீட்டுக்குள்ள எப்படினாலும் உங்களுக்கு வந்து வந்துடும். இது வந்து நம்ம மூச்சு குழாய்க்குள்ள போகும்போது என்ன ஆகும்னா, அதுல வந்து உங்களுக்கு ஆக்சிஜனே கிடையாது அந்த புகையில. அது இல்லாம நம்ம வந்து உள்ள வந்து போகும்போது சில பேருக்கு வந்து அந்த மூச்சு திணறல் வந்து பயங்கரமா ஏற்பட்டுரும். ஏற்கனவே வீசிங்னால சஃபர் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து அந்த அன்னைக்கு கண்டிப்பா வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நிறையவே இருக்கு. உங்களுக்கு ஒரு 2-3 நாள் முன்னாடியே வந்து நீங்க வந்து ஒரு பால்ல வந்து நீங்க வந்து மிளகு கொஞ்சம் போட்டு, கொஞ்சமா வந்து உங்களுக்கு வந்து ஒரு மஞ்சள் பொடி போட்டு நீங்க வந்து நல்லா வந்து நீங்க இதை வந்து குடிக்கலாம். என்ன சாப்பிட்டாலுமே வந்து கொஞ்சம் வந்து சூடாவே சாப்பிடுங்க. ஒரு காரமா லைட்டா வந்து பெப்பர் வந்து கூட போட்டு, இது வந்து நான்வெஜ் சூப்போ இல்லாட்டி முருங்கைக்கீரை சூப்போ, எந்த ஒரு சூப்னாலும் நீங்க வந்து கொஞ்சம் அடிக்கடி வந்து நீங்க குடிச்சுட்டே இருக்கலாம். அதே மாதிரி துளசி இலை இருந்ததுன்னா நீங்க பச்சையா வந்து நீங்க வந்து வாஷ் பண்ணி டைரக்டா சாப்பிடலாம். தூதுவளை வந்து துவையல் மாதிரி நீங்க வந்து செஞ்சு சாப்பிடலாம். வெற்றிலை இருந்ததுன்னா அதை வந்து டைரக்டா நீங்க சும்மா வந்து டேப்ல வாஷ் பண்ணிட்டு கிளீனா அது வந்து ஒரு இலை அந்த மாதிரி நீங்க சாப்பிட்டீங்கன்னாலும் இந்த லங்கு வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு நமக்கு வந்து ஒரு பலனா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்க ஆடத்தோட வந்து இலை இருக்கு இல்லாட்டி அந்த மாதிரி லேகியம் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்க வந்து இதோட சேர்த்து நீங்க ஏற்கனவே எடுக்க மெடிசன்ஸோட சேர்த்து இதையும் சாப்பிடலாம். இந்த ஹோமியோபதியில இதோட ஸ்கோப் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீசிங்க்கு ஏகப்பட்ட மருந்து இருக்கு. ஆனா என்னன்னா வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மெடிசன்ஸ் தான் தேவை. எல்லாத்துக்கும் எல்லா மருந்தையும் நம்ம வந்து கொடுக்க முடியாது. ஸோ ஹோமியோபதியில நிறைய மெடிசன்ஸ் இருக்கு கண்டிப்பா. அதாவது என்னென்ன மெடிசன்ஸ் பாத்தீங்கன்னா, ஆஸ்பிடோஸ்பர்மின், நாட்ரம் சல்ஃபர், ஆர்சனிகம் ஆல்பம், சல்ஃபர், கல்கேரியா, உங்களுக்கு லைக்கோபோடியம், இந்த மாதிரி ஏகப்பட்ட மருந்துகள் உங்களுக்கு வந்து ஹோமியோபதியில உங்களுக்கு நிறைய நல்ல மருந்துகள் இருந்தாலும் உங்களுக்கு எந்த மெடிசன் கரெக்டா சூட் ஆகுதுன்றத பார்த்து நம்ம கொடுக்கும் போது உங்களுக்கு வந்து சரியாறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வீசிங் வந்து ஒரு ரொம்ப கிரானிக்கான டிசீஸ், அதாவது ரொம்ப நாள்பட்ட ஒரு தொந்தரவு. டக்குன்னு ஒரு நாள் 2 நாள்ல வந்து அதுல இருந்து வெளியே வர முடியாது நம்மளால. சில அலர்ஜி ரிலேட்டடா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மோக் மட்டும் தான் எனக்கு ப்ராப்ளம் அப்படின்னா, அதை மட்டும் இந்த அலர்ஜி மட்டும் சரி பண்றதுக்கு நமக்கு வந்து மேக்சிமம் 3 மாசம் உங்களுக்கு போதுமானது. எனக்கு ரொம்ப வருஷமா எனக்கு வந்து வீசிங் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒரு 6 மாசம் கூட சில பேருக்கு வந்து உங்களுக்கு தேவைப்படலாம். அதே மாதிரி இன்னும் சில பேருக்கு எனக்கு வந்து நான் வந்து இந்த இன்ஹேலர்ஸ் எல்லாம் எடுக்கிறது வந்து எனக்கு கம்மியா இருக்கு, கம்ப்ளீட்டா இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா நீங்க வந்து கண்டினியூஸா வந்து ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்கிறதுனால இந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு கூடி உங்களுக்கு கண்டிப்பா இதுல இருந்து உங்களுக்கு வெளியே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள், ஒரு 90% வந்து சான்சஸ் உங்களுக்கு நிறைய இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த இன்ஹேலர்ஸ் எடுக்கிறதுனால வந்து டைரக்டா உங்க லங்ஸுக்கு அந்த மருந்து போகுது கண்டிப்பா. அப்படி போகும்போது என்ன ஆகும்னா, சில காம்பினேஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டீராய்டோட உங்களுக்கு வந்து லிங்க் ஆகிருக்கும். சில காம்பினேஷன் ஆஃப் இன்ஹேலர்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டிப்பா வந்து தவிர்க்கணும். ஆனா வந்து நமக்கு மூச்சு ப்ராப்ளம் இருக்கு, இந்த மெடிசன் போட்டாதான் எனக்கு கேக்குதுன்னா வேற வழியே நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனா அதுல இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து ஹோமியோபதியை நீங்க ஒரு சிறந்த ஒரு ஆல்டர்னேட்டிவா ஒரு ஆப்ஷனா நீங்க கண்டிப்பா அதை வந்து நீங்க வந்து யோசிக்கலாம். நல்லாவும் தீர்வு கிடைக்குது கண்டினியூஸா எடுக்கும் போது. கன்சிஸ்டன்டா வந்து உங்க சைட்ல இருந்து இருக்கணும். இப்ப டாக்டருக்கு மட்டும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு உங்களை சரி பண்றதுல அப்படின்னா இது வந்து உங்களுக்கு பிரோஜனம் இருக்காது. பேஷண்ட் சைட்ல இருந்தும் அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இல்ல நான் வந்து இதுல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேன், நான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் கரெக்டா எடுத்துக்கிறேன், நான் கோஆபரேட் பண்றேன் அப்படின்னா இந்த மெடிசன்ஸ் வந்து நீங்க கண்டினியூஸா நீங்க எடுக்கும் போது கண்டிப்பா இந்த தீபாவளிக்கு அப்புறம் நீங்க எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா நெக்ஸ்ட் தீபாவளியில உங்களுக்கு கண்டிப்பா வீசிங் வந்து ஒரு 10% இல்லாட்டி 0% அளவுக்கு நம்ம வந்து உங்களோட இன்டென்சிட்டி ஆஃப் ஆஸ்மாவை நம்ம கொண்டு வந்தோம். இது ரிலேட்டடா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க, கண்டிப்பா நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.